ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை பார்க்கலாம். பூண்டு நசுக்கி போட்டு பொரிக்கிறது. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா வெடித்தது அப்புறமேட்டுக்கா ஒரு 10 பல் பூண்டு எடுத்து நல்லா நசுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கிறது, கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்புறமேட்டுக்கா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சிம்லேயே வச்சு தண்ணியை சுண்ட வச்சு எடுக்கணும். தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் நம்ம முருகலாகிற அளவுக்கு விட்டால் சூப்பராக ரெடி ஆகிடும் நம்மளுடைய பொட்டேட்டோ ஃப்ரை. கொத்தமல்லி தழையை தூவி எடுத்துடலாம். ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் ஒயிட் ரைஸ், கிள்ளி போட்ட சாம்பார் தான் இன்றைக்கி வச்சுருந்தோம். அப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை பார்த்தீங்க, அதுதான். அப்புறம் முட்டை அவிச்சு உப்பு போட்டு பெப்பர் போட்டு வச்சுருக்கோம். பீட்ரூட் பொரியல். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட்